வணக்கங்க. இன்றைக்கி எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயத்தை பற்றி பேசலான்ட்டுங்க. 2016லிங்க நம்மளுடைய குருவிகளுடைய அசோசியேஷன்லிங்க யுனைடெட் ஏவியன் சொசைட்டின்னு சொல்லிட்டுங்க நம்ம சென்னையில் கெவின் ரங்கநாதன் ஐயாவுடைய பண்ணைக்கு வந்து ஒரு சுற்றுப்பயணம் போயிருந்தோமுங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டேம்டு பேர்ட்ஸுக்காக ஒரு ஏவரி ஒன்று வச்சுருந்தாங்க. அப்போ தான் தெரிஞ்சுது குருவி வளர்த்துறதுல அவ்வளோ ஒரு சுகம் இருக்குமா அப்படின்ற ஒரு விஷயமுங்க. மகிழ்ச்சியின் உச்சத்துக்கே போயிட்டோன்னு வைங்களேன். அந்த குருவி கடித்தா மகிழ்ச்சியாக இருக்குமா அப்படின்னா, இப்போ பாருங்கள் அந்த கேமராவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேமரா எங்கெங்கே போகுன்னே எனக்கு தெரியாது. இப்போ பாருங்கள், அமைதியாக இருக்கேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு மன மகிழ்ச்சிங்க. அழுத்தம் இல்லாமல் ஒரு மகிழ்ச்சியாக இப்படி ஒரு சுகம் இருக்குமா வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமுங்க. ஒரு வினாடி ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமுங்க. அதை கேட்கும்போது ஆன்னு கத்தணும்னு கூட தோணுதுங்க. அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டுங்க. அவ்வளோ ஒரு நம்மளுடைய ஆற்றல் வந்து அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. இதை எங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு, பகிர்ந்துக்கிட்டேன். சமுதாய கருத்துங்க, நம்ம ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது எந்த ஒரு பிணியும் எந்த ஒரு நோயினுடைய தாக்கம் நம்மளை ஒன்றும் பெருசாக இருந்துடாதுங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தோம்னா அதுவே பெரிய மருந்தாக இருக்குங்க. நன்றிங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம்.